என்னடா அது ஆடி மாசம் முடிஞ்சிச்சு, அக்கா என்ன கூழ் ஊத்துறேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, பேன் எண்ணெயை வெயிலில் வைக்கலான்னு வந்தேங்க. ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போதே அவ்வளவு கசப்பு. யூஎஸ்ல இருக்கிற நம்மளோட கஸ்டமர் ஒருத்தவங்களுக்கு இந்த பெயின் தொல்லைனால அவங்களோட கான்ஃபிடென்ஸே போயிட்டு டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டு ஸ்டடீஸே பாதிக்கப்பட்டு இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு விட்டுட்டாங்க. அமெரிக்காவில் இல்லாத மருந்துகளை அவ்வளவு ட்ரை பண்ணியிருக்காங்க, எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்கல. அந்த சமயத்தில் தான் நம்மளோட பெயின் சிகிச்சை எண்ணெய் லைஸ் ட்ரீட்மெண்ட் ஆயில் அவங்க கண்ணில் பட்டிருக்கு. என்ன சொல்லிக்கிறாங்க பாருங்க. It has truly been a blessing. எதனால? My niece had a severe lice problem and this oil helped her effectively. We also noticed visible hair growth after using it. I'm very happy with the results. நம்ம ஊர் வேப்பந்தலைக்கு முன்னாடி அமெரிக்கா மருந்தால கொஞ்சம் தள்ளி நிக்கணும். நீம் மேஜிக் தாங்க இந்த லைஸ் ட்ரீட்மெண்ட் ஆயில். வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டீடைல்ஸ் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.